ஸோ உங்களோட இந்த செஷன்லாம் நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா? பகவத்கீதா அதுவும் சேர்ந்து படிக்கணும். ஒரு கிளாஸ் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ண ஒண்ணும் இல்ல, ரெக்கார்டிங் இருக்கும். அப்படி இல்லைனாலும் வி கீப் ரிப்பீட்டிங். ஓகே, அதனால லாங் வே டு கோ. திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் ஏன்னா ஸ்லோக்கா எவ்வளவு இம்பார்ட்டன்டோ அவ்வளவு வந்து நீங்க அந்த திலக்கம் விட்டுக்கிறது. இந்த செஷன்லாம் நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா? சாரி, பகவத்கீதா அதுவும் சேர்ந்து படிக்கணும். ஒரு கிளாஸ் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. இதை மியூட் பண்ண நினைச்சேன், பார்க்க அது கீப் எக்கோயிங். இத என்ன சொல்லுங்க, எட்டிகெட், இந்த வைஷ்ணவ எட்டிகெட் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது இம்பார்ட்டன்டா, இது இம்பார்ட்டன்ட், எல்லாமே இம்பார்ட்டன்ட். எந்த கொஸ்டின் உங்களுக்கு கேட்பா தெரியாது. இது கொஸ்டின் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல மாத்திரம் இல்ல, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே இல்லையா? யாரு கேட்டாலும் வந்து எஸ் ஐ ப்ரிப்பேர்ட் வித் ஆன்சர். என்ன பிரணத்தி கேட்டாலும் நான் சொல்றது கிடையாது. பஜன் பாட்டா நடுவுல ரெண்டாவது ஸ்டான்ஸா என்னது, அதோட மீனிங் என்னது அப்படிலாம் கேட்பா. ஸோ நம்ம வந்து ரெகுலரா படிச்சிருந்தா வந்துடும், வாயில ஈஸியா வந்துடும். ஸ்லோகத்தோட மீனிங் சொல்லுங்க அப்படியெல்லாம் கேட்டாலும் வந்துடும். ஸோ அதனால டிஃப்ரெண்ட் டீச்சர்ஸ் ஆர் இன்வால்வ். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். அண்ட் லாங் வே டு கோ. நீங்க பை த எண்ட் ஆஃப் 2.5 months 3 monthsல எல்லாம் பக்கா எழுதுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். பிரணதி ஷேர் ஸ்கிரீன். பிரணாம் மந்த்ராசியா நான் ஒன்றும் ஆட் பண்ணல, ஒன்லி நான் தமிழ் மாத்திரம் வச்சிருக்கேன். இங்கிலீஷ் வேண்டாம், இப்போ நம்ம தமிழ் கிளாஸ் இருக்கிறதுனால தமிழ் மாத்திரம் விட்டுருக்கேன். அதெல்லாம் மிஸ்டேக் இருந்தால் அப்புறம் நான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து ஜஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களை எல்லாம் பேச விடாம நான் வந்து கட்டி போட்டு வச்சிருக்கேன். யா, அப்போ இப்போ வந்து அந்த 3 பேர் இப்போ எப்போ பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ 3 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 பேர் போதும் நினைக்கிறேன். 4 5 6. ஓகே, 6 பேர். 6 பேர் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். இந்த 6 பேர் வந்து திருப்பி நம்ம பஜன் பண்ணும்போது நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம். ஏன் சொல்றேன்னா பாக்கியோட வாழ்க்கை சான்ஸ் கிடைக்குமே, அதனால சொல்றேன். நீங்க திருப்பி பண்ணலாம். திரும்பி நாளைக்கு இருக்கும் நம்ம கிளாஸ். மோஸ்ட்லி நாளைக்கு வச்சுக்கிறதா இருக்கேன்னா தட் ஐ வில் டேக் பர்மிஷன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாமா? நோன்லி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் நான் சொல்றேன். அது ரொம்ப குட்டி தானே, அதை நான் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இப்போ குரு பிரணாம். குரு பிரணாம், குருக்கு வந்து பிரணாம் சொல்லணும். அதுக்கு என்ன ஸ்லோகம் இருக்கு? மல்லிகா மாதாஜி நீங்க சொல்லலாம். ஓகே, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி குரு பிரணாமா அப்படி திரும்பி ஓம் நமோ பகவதே சொல்லணும். இது மாத்திரம் சொல்லணும். ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை அறிவின் தீப ஒளியால் திறந்த என் ஆன்மீக குருவுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குருனால என்ன அர்த்தம்? இருட்டை போக்குறவர். குரு இருட்டு, குருனா போக்குறவர். சோ குருங்கிறத யாரு? நம்ம இருட்டுனா அப்போ நம்ம வீட்டுல இருட்டா இருக்கு அதெல்லாம் இல்ல. ஞானம் இல்லைன்னா இட் இஸ் ஆஸ் குட் அஸ் இக்னோரன்ஸ். இக்னோரன்ஸ்னா என்னது? இருட்டு தான். வி டோன்ட் நோ எனிதிங். நமக்கு தெரியணும்னா என்னது? ஒரு விளக்கத்தினாதான் எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. எல்லாம் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியறது. அப்படிங்கிறப்பல நமக்கு வந்து ஞானம் பெற்றால்தான் இது எல்லாமே நமக்கு வந்து புரியுது ஆன்மீகம். சோ அது வந்து இருட்டை யாரு போக்குறாங்கன்னா குரு தான் போக்குறாரு. குருங்கிற ஸ்தானத்துல ஒருத்தர் வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. சோ அவருக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குருவுக்கு தான் பிரணாமம் பண்ணணும். சோ அதுதான் அது. நீங்க ஹேண்ட் லோவர் பண்ணிக்கலாம் மாதாஜி. அடுத்த விஜயகுமாரி மாதாஜி. ரூப பிரணாமா அப்படி கேட்டுதான் உங்களுக்கு தெரியணும். ரூப கோஸ்வாமியோட பிரணாமம். எஸ். ஓ நான் இது பண்ணேன், சாரி. ஐயோ நான் லாக் போட்டா அதுதான் ப்ராப்ளம். ஐ ஹேவ் டு அன்மியூட். எஸ் மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய பனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் படிங்க, அப்ப புரியணும். எஸ் மாதாஜி. பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை இந்த ஜட உலகிற்குள் நிறுவிய ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய தாமரையின் கீழ் எனக்கு அடைக்கலம் கொடுப்பது எப்போது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரூபகோஸ்வாமி பிரணாமம் என்னது? அவரே யாரு? பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவருடைய ஒரு டிசைபிளா வந்திருக்கார். பணியை இந்த ஜட உலகிற்குள் நிறுவிய ஸ்ரீல ரூபகோஸ்வாமி. எல்லாம் ஒருத்தரையும் உட்காந்து எல்லாம் பண்ண முடியாது. சீடர்களும் இருக்கணும் இல்லையா? அவங்கதான் வந்து எல்லாம் பிரச்சாரம் பண்ணணும். சோ அவர் வந்து அவருடைய தாமரை சீடருடைய அதை நம்மனால நம்ம வந்து சர்வீட்டர் ஆஃப் த சர்வீட்டர்.
நான் ஒரு சீடருக்கு நம்ம சீடர், அந்த சீடருக்கு ஒரு சீடர், அந்த ஒரு சீடருக்கும் அவளுக்கு நம்ம வந்து பணிபுரியணும். அப்ப ஆஸ் கூட நம்ம வந்து டாப்ல யார் இருக்காங்க, பகவான், அவருக்கு வந்து பணிபுரிஞ்ச போலதான். சோ இது வந்து அவருடைய தாமரையின் கீழ் எனக்கு அடைக்கலம் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு இதோட வந்து அது அர்த்தம். ஓகே, அப்ப ரூப கோஸ்வாமியோட பிரணாம சொல்லு அப்படின்னு யாராக கட்டுனா இந்த ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம்னு ஆரம்பிக்கும். ஓகே, இதை வந்து இதா வருதே, ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். மங்களாச்சரணம். எஸ், சித்திரலேகா மாதாஜி படி. ஹலோ, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மங்களாச்சரணம். வந்தே அகம் ஸ்ரீ குரு யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சக்கரராஜம் ஸ்ரீரூபம் சக்கரரஜாதம் சககண ரகுதான்விதம் தம் சஜீவம் ரகுநாதான்விதம் ஸ்ரீரூபம் சக்கராஜதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷான் கான்வீதாம் ச. எனது ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கும் மற்றும் பக்தி சேவையின் பாதையில் உள்ள மற்ற அனைத்து ஆசான்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவரது கூட்டாளிகள் உட்பட 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத ஆச்சாரிய பிரபு, ஸ்ரீ நித்யானந்த பிரபு, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ஸ்ரீனிவாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா மற்றும் விசாகத்தின் தலைமையிலான அனைத்து கோபியர்களின் பாத தாம்பர்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து எல்லாருக்கும் வந்து நமஸ்காரம் தெரிவிக்கிறாங்க. அதுல இருந்து என்ன தெரியணும்னாக்கா, நான் வந்து அந்த மெயினா கடவுளை தான் வழிபடுவேன், அவருடைய சீடர்களுக்கு வழிபட மாட்டேன், அந்த மாதிரி கிடையாது. கன்செப்ட் இஸ் வாட், அவரோட யார் சீடர் இருக்கணும், அவரோட குருக்கும் சரி சீடருக்கும் சரி நம்ம வந்து எல்லாருக்குமே வணக்கத்தை தெரிவித்துக்கணும். இதான் வந்து எங்க இருக்கும், மங்களாச்சாரன்ல இது எல்லாம் இருக்கும். ஸோ இதுல வந்து எல்லா ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ரூபா கோஸ்வாமி, நமக்கு 6 கோஸ்வாமிஸ் அதெல்லாம் நீங்க படிச்சிருப்போம் இல்லையா, மோஸ்ட்லி எல்லாரும் இதுல தானே இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் மிக்ஸ் தான், இருந்தாலும் யாருக்கு தெரியாதோ அவங்க கிட்ட சொல்லணும். 6 கோஸ்வாமி வந்து ஒரு ஏஸ்தட்டிக் லைஃப், ஒரு வந்து தபஸ்வியா இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டா யார் இருக்கா, இந்த 6 கோஸ்வாமிகள். ரொம்ப சிம்பிள். அவங்க ஏதோ முஸ்லீம் இதுல வேலையா இருந்தாங்க, நிறைய ஹை, இப்ப நம்ம லெவல் 3 லெவல் 4 படிக்கிறவங்களுக்குலாம் இந்த ஸ்டோரி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் லெவல் 1 ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஆல்சோ ஹியர். ஸோ அவெல்லாம் எப்படி எக்ஸால்டட் டிவோட்டி ஆனாங்க, ரொம்ப சிம்பிள், அந்த எப்படி சிம்பிளிசிட்டி ஃபாலோ பண்ணா, எந்த மாதிரி அவங்க இது பண்ணாங்க, அந்த ஸ்டோரியெல்லாம் இப்போ அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம இனிஷியேஷன் அதெல்லாம் அப்போ சொல்லு என்ன சனாதன கோஸ்வாமி என்ன பண்ணா அதெல்லாம் கேட்க மாட்டா. பட் நம்ம வந்து புரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ அட் திஸ் மொமெண்ட் அவளுக்கெல்லாம் நமஸ்காரம் செய்யணும், அது மாத்திரம் தெரிஞ்சுட்டா போதும். ஓகே, இந்த மாதிரி 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத ஆச்சாரிய பிரபு, நித்யானந்த பிரபு, சைத்தன்ய மகாபிரபு, இதெல்லாம் எதுல வருது, நம்ம வந்து இது இல்லையா, நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றோமே, அதுல எல்லாரோட பேரும் வருது. இதெல்லாம் அவளுக்கு எல்லாருக்கும் ஸ்ரீவாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள், ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த, அந்த பக்தர்கள், அவளோட பக்தர்கள், அவளுக்கு எல்லாருக்கும் நான் வந்து நமஸ்காரம் பண்றேன். நாட் ஓன்லி திஸ் ஆச்சாரியாஸ், அவர்களுடைய பக்தர்கள், அந்த பேரு கூட எனக்கு தெரியாது, அந்த பக்தர்களுக்கு நான் என்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். கிருஷ்ணர், அப்புறம் ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா, இதெல்லாம் யாரு, ஸ்ரீமதி ராதாராணி வந்து சகிகள்னா ரொம்ப க்ளோஸ் அண்ட் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, அந்த மாதிரி அவளுக்கு எல்லாருக்கும் வந்து. மற்றும் விஷாக்கா, லலிதா மற்றும் விஷாக்கா, அவள் பேர் வந்து இதுல இருக்கும். அவள் தலைமையிலான அனைத்து கோபியர்கள், அவளோட தலைமையில நிறைய கோபியர்கள் இருக்கு, அவளுக்கும் அவளுடைய பாத கமலங்களுக்கும் நான் வந்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவ என்ன இவ்வளவு ஹம்பிளா இருக்கணும் இல்லையா, வி ஷுட் பி ஹம்பிள், ரொம்ப ஹம்பிள், லைக் பிளேட் ஆஃப் கிராஸ் எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வரும். இப்போ சிக்ஷாஸ்திரம்னா நம்ம படிக்கலாம், அதுல வரும். அண்ட் மோர் டாலரண்ட் தன் அ ட்ரீ, ஒரு மரத்தை விட நம்ம வந்து ரொம்ப இதா இருக்கணுமா, என்னது பொறுத்து கொள்ளணும். அண்ட் பணிவு எப்படி, ஒரு பிளேட் ஆஃப் கிராஸ், தட் இஸ் புல்லு வந்து இப்ப மிதிச்சுட்டு போறோம், திரும்பி அதை முளைச்சு நில்லு, நீ மிதிச்சுட்டு போயிட்டேன், நான் நிற்க மாட்டே சொல்ல, திரும்பி நிற்போம், திரும்பி எவனா முடிச்சுட்டு போவான், திரும்பி இப்படி இருப்போம், திரும்பி நிற்போம். அதே போல மரத்தையும் தான், நம்ம வந்து கல்லு விட்டு எரிஞ்செரிஞ்சு ஒரு காயும் இதுலாம் எடுக்கிறோம், அப்போ அது வந்து பூக்காம இல்லை, பழம் தராம இல்லை, அது சாப்பிட்றதா கிடையாது, நமக்கு வேண்டியதான் எல்லாம் கொடுக்க இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹம்பிளா இருக்கணும், அவள்கிட்ட நம்ம படிக்கணும் அப்படின்னு.
ஓகே, ஜெயபதாக சுவாமியோட நான் இன்னும் மீனிங் எனக்கு கிடைக்கல நெட்ல. அது ஃபைண்ட் அவுட், ஒன்லி ரீட் பண்ணலாம். ஓகே, பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமின் இதி நாமினே நம ஆச்சார்ய பாதாய நித்ய கிருபா பிரதாயினே கௌரகதா தாமதயா நகர கிராமதாரினே. எக்ஸாக்ட் மீனிங் எனக்கு தெரியும். உங்களுக்கு யாருக்காவது தெரியும்னா இப்பவே தெரிஞ்சதுனாலே ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஐ கேன் ஆஸ்க் யூ. தெரியலன்னா ஐ வில் ஃபைண்ட் அவுட். ஏன்னா எங்க புக்கு கிடையாதுல, நெட்ல இருந்து எடுக்கிறது தான். இது வந்து எனக்கு கிடைக்கலை. ஆனா அப்கோர்ஸ் அவ்வளவுதான். நான் இருக்கே மாதாஜி. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அதுவா மாதாஜி? யார் படிக்கிறேன்? பிரேமா மாதாஜி தான் சொல்றா? ஆமா மாதாஜி. இல்ல அது வந்து பிரபுபாதாவோட இங்க இருக்க இது சொல்றா. ஓகே, இது பிரபுபாதாவோட. இவரோட கரெக்டா எக்ஸாக்ட்லி நகர கிராம தாரிணே இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப எக்ஸாக்ட்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம வந்து அவ எழுதிருக்கிறதே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, இதெல்லாம் கேட்பாவா? ஓகே, நம்ம ஏதோ சொல்லிட்டேன், இதோட என்ன அர்த்தம் கேட்டுன்னா நமக்கு தெரியணும் இல்லையா? நம்ம என்னத்தையோ நினைச்செல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம இவ்வளவு இனிஷியேஷன் எவ்வளவு ரெடியா இருக்கும், ப்ரிப்பேர்டா இருக்கும்னு காட்டும். எஸ், நெக்ஸ்ட் வந்து புஷ்ப மாதாஜி. பிரேமா மாதாஜி ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கேன். புஷ்ப மாதாஜி நீங்க வந்து பிரபுபாதரோட படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசசாத்திய தேசதாரிணே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மீனிங் வாசிக்கிறோம். பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்து அவருடைய தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, ஆன்மீக குருவே, உங்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்கள். நீங்கள் சைத்தன்ய தேவா பகவானின் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள்மாறாட்டம் மற்றும் சூன்யத்தால் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆழ்மாறாட்டம்னா என்னன்னா இதுதான், அரூபமா வந்து வழிபடுறாங்க இல்லையா? சில பேர் வந்து they don't believe in a form. கிருஷ்ணர் ஒரு ஃபார்மா வழிபடுற இல்ல. ஓகே, நீ அந்த கன்செப்ட் ராங்கா இருக்கே. ஏன்னா இப்ப எல்லா இடத்துலயும் இருக்காரு, நீ வந்து கிருஷ்ணரை மாத்திரம் பாக்குற. இதெல்லாம் அத்வைதிக் பிரின்சிபல். நம்ம அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து என்னது ஒரு உருவம் வச்சாலும், ஏன்னா நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால அந்த ஒரு உருவம் உள்ள ஒரு இது வச்சுனாதான் நமக்கு வந்து அவருக்கு பசிக்குமே, அவருக்கு அலங்காரம் பண்ணணுமே, அவருக்கு திலக்கம் இடணுமே, அவருக்கு நைவேத்தியம் பண்ணணுமே, இந்த மாதிரி நம்ம சொல்றோம். அவர் கேட்கிறார், அவர் வந்து கண்ணாலையும் சாப்பிடலாம், அவர் காதால ஓடலாம் அப்படின்னா நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஃபார்ம் இருந்தாதான் அந்த மாதிரி நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ண முடியும். ஃபார்மே இல்லை அப்படின்னா நம்ம எங்க யாருக்கு வந்து இந்த மாலையை சாத்த முடியாது, யாருக்கு சாப்பாடு கொடுக்காது. அப்படி அரூபமா இருந்ததுன்னா அப்புறம் சூன்யவாதி. சில பேர் வந்து சூன்யம் ஒண்ணும் கிடையாது, இன்னும் நம்ம உடல் எடுத்துட்டு வந்திருக்கோம், நம்ம இறந்தப்புறம் எல்லாம் போச்சு, ஜீரோ ஆயிடுறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது ஒரு பிலாசபி, டிஃப்ரெண்ட் பிலாசபிஸ் இருக்கு. அப்ப அதுதான் இங்க போயிருக்கு. ஆழ்மாறாட்டம்னாக்கா அரூபம் மற்றும் சூன்யத்தால் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை வடிவமைக்கிறீர்கள். நிறைய இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூட ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்துல இதெல்லாம் வந்து பிரபுபாதா அவர் அந்த இயக்கத்துல கொண்டு வந்து இஸ்கான்ல கொண்டு வந்து அவரெல்லாம் கூட விடுவிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருக்கு. நான் ஒரு வாட்டி படிச்ச உடனே பகவான் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரம் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே. இவர் யாரு? அவருடைய சித்தாந்த சரஸ்வதி சுவாமியோட டிசைபிள். அவருக்கு அடியார். ஆன்மீக குருவே, உங்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்கள். நீங்கள் சைத்தன்ய தேவா பகவானின் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆழ்மாறாட்டம் மற்றும் சூன்யத்தால் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கிறீர்கள். அதனால அவர் போனார் இல்லையா, அமெரிக்கா போயிட்டு எல்லாரையும் வந்து ஆன்மீகத்துல இன்வால்வ் பண்ண வச்சார். எஸ். இப்ப சேத்து லட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அன்மியூட் பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் ஸ்கிரீன் காட்டுங்க. தெரியுது மாதாஜி.
ஓம் நமோ விஷ்ணு பைதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி நமினே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து நான் கரெக்ஷன் பண்ணல, இது வந்து என்னோட மிஸ்டேக் இருந்தது. என்ன பைத்தாய் எல்லாம் இருந்தது இல்லையா? அதான் என்ன பைத்தாய், 10,000 நானும் அப்படிதான் மாதாஜி நினைச்சேன். 10,000 வருமே, இதுதான் பைத்தாய். நம்ம தான் தப்பு நினைச்சிட்டேன். இல்ல நீங்க கரெக்ஷன் பண்ண மாட்டேன், எனக்கு நேரம் இல்ல. அது ஒரு வாட்டி பார்த்து யாரோ கூட இருந்தானா கொடுத்து அவங்களுக்கு தேவை பண்ண சொல்லலாம். நான் இண்டிபெண்டா திருப்பி வாசிக்கவா மாதாஜி? எல்லாரும் தெரியுமே, இது பக்தி சித்தாந்த சரஸ்வதியோட தெரியுமே, நம்ம எப்பவும் படிக்கிறது தானே. சோ இதோட என்ன அர்த்தம்? பகவான் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானவர். இதோ பிரபுபாதோட அதே தான் போட்டிருக்கு. அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். சிம்பிள் தான். ஓகே, பத்மா மாதாஜிக்கு நீங்க அப்படியே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சேதுலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம 2 வாட்டி சொல்லிட்டு நான் வந்து இதுல இருந்து வெளியில வரும். அவன் பஜனுக்கு போயிடுவேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. நம்ம வந்து எதுக்கு வா குரு அஷ்டகம் அப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு முடிஞ்சா வந்து துளசியோட எடுத்துடலாம்னு எனக்கு தோன்றது. பார்க்கலாம் எப்படி போடலாம். ஓகே, இது வந்து நம்ம லாஸ்டா ஆரம்பிச்சோம் இல்லையா? அப்புறம் முடிச்சோமா நம்ம? முடிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா லாஸ்ட் டைம். ஓகே, இப்ப வந்து பத்மா மாதா இன்னும் யாரெல்லாம் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணலையோ, தெரியும் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு முடியும், ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஆக்டிஸ் பண்ணலாம். இல்ல வேற வேலையா இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், நோ ஃபோர்ஸ். எஸ், இப்ப வந்து ஒன் மோர் திங், இந்த நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, பிரணாம மந்திரம் இதெல்லாம் நமக்கு வந்து வேர்டிங்ஸ் கரெக்டா சொல்லணும். அந்த வேர்டு என்ன இருக்கோ அதை படிக்கலாம். ராகம் தெரியலையா நோ ப்ராப்ளம், யாரும் ராகம் எல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்ப சம்சார தாவா ஒரு கோயில் வித்தியாசம் இருக்கும். ஒரு பஜன் டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்க, வேற பஜன் டீச்சர் வேற விதமா சொல்லி கொடுப்பாங்க. சோ அவர் டியூன் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட். நமக்கு அது போல அவங்க சொல்றப்ப நமக்கு சொல்ல வராது. சோ நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்றோமா? கிடையவே கிடையாது. ஆனா வேர்டு என்ன இருக்கோ அது மாத்திரம் கரெக்டா சொல்லணும். இப்ப நீங்க வந்து இப்ப உங்களுக்கு இன்டர்வியூ வந்திருக்கு, சம்சார தாவா சொல்லு அப்படின்னாக்கா சம்சாரதா அப்படியெல்லாம் சொல்லவே வேண்டாம். சம்சார தாவா நிலநீடலும் அது என்ன வேர்டு இருக்கோ கரெக்டா சொல்லித்தனா போதும். ஓகே, திஸ் இஸ் ஜஸ்ட் ஒரு டிப் பண்ணி மாதிரி, என்ன ஒரு டிப் மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஆரம்பிச்சிருவோம். நான் அன்மியூட் பண்ணுவேன். இது பத்மா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. திரும்பி அன்மியூட் பண்ணிட்டோடா அட்மியூட் பண்ணு போடுங்க மாதா. இப்போ இது வந்து நமஸ்கார மாதாஜி. ಸಂಸಾರದಾವಾ ನಳಲಿಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಕನಗನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ, வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். மீனிங் படிச்சாங்க. ஆன்மீக குரு கருணை கடலில் இருந்து ஆசி கூறுகிறார். காட்டு தீயை அணைக்க ஒரு மேகம் தண்ணீரை ஊற்றுவது போல ஆன்மீக குருவானவர் ஜடவாழ்வின் எரியும் நெருப்பை அணைப்பதன் மூலம் பொருள் ரீதியாக பாதிக்கப்பட்ட உலகத்தை விடுவிக்கிறார். மங்களகரமான குணங்களின் பெருங்கடலான அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குரு எப்படி கருணை கடலில் இருந்து ஆசி பெறுகிறார். கருணை கடல் யாரு? பகவான் தான். அவர்கிட்ட அவர் ஆசையை எடுத்துட்டு நமக்கு வழங்குறார். அப்ப நம்ம யாரு டைரக்டா நம்ம வந்து ஹையர் அத்தாரிட்டி. இப்ப நான் வந்து மோதிட்ட தான் பேசணும், எனக்கு எது ப்ராப்ளம் இருக்குன்னா நான் லோக்கல் கார்பரேட்டர்கிட்ட பேசுவோம், இல்ல பில்டிங்ல ஏதாவது சின்ன நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அந்த லீடர்கிட்ட தான் இல்லை, நான் எல்லாத்துக்கும் மோதிட்டு தான் நம்ம போக முடியாது. அவரெல்லாம் அனுகூலம்னா நிறைய பாதையில் இப்படி போனாதான் முடியும். சோ அதே போலதான் பகவான் கிருஷ்ணர் அவர் இருக்கு, அவரோட கடைக்கண் பார்வை நம்ம மேல இருந்துட்டே இருக்கும். நம்ம இந்த மோமெண்ட் யூ பிகம் டிவோட்டினா என்னது? இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம், ஜப்பா பண்றோம், காலையில மங்களாரத்தி பாக்குறேன்னு நினைக்கிறேன். many people are getting up and many people are not getting up. அதுவும் பாக்குறேன்னா பட் நோ ஃபோர்ஸ். அகெயின் ஹெல்த் இஷ்யூஸ்னா எதுக்கு வேண்டாம். ஆனா மேக் இட் அ ஹேபிட். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒருக்கா, வாரத்துக்கு 2 நாள், வாரத்துக்கு 3 நாள் ஆரம்பிச்சிட்டோம்னா என்னைக்கு பாக்கலையோ உங்களுக்கு இருப்பு கொள்ளாது. ஆஹா, இந்த பகவான் மூஞ்சி நான் பாக்கலையே, காத்தால அந்த விஸ்வரூப தரிசனம்
தரிசனத்தை பார்க்கலன்னு அந்த இது வரும். அதுதான் நல்லது இல்லையா? நம்ம மனுஷாலோட முகத்தை பாக்குறதுக்கு பதிலா நம்ம வந்து பகவானோட இது பார்க்கணும். அந்த ஆரத்தி எடுக்கிறது பார்க்கணும். அந்த டைம்ல ஒரு ஜப்பா பண்ணிட்டோம்னாக்கா எவ்வளவு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் பண்றலாம்னா இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் யாரெல்லாம் வந்து பண்றது இல்லையோ அவங்களுக்கு அகைன் கைண்ட் ரிக்வெஸ்ட். நான் வந்து அந்த மெசேஜ் போடணும்னு நினைச்சேன், மறந்து விட. அடுத்த நாள் காத்தால நான் இது பார்க்கும்போது தான் நினைவு வரும். ஒரு நாள் என்னவோ போட்டேன்னு நினைக்கிறேன், ஒரு நாளோ 2 நாளோ போட்டேன். பட் ஐ வில் see to it that நான் எவ்ரிடே போடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரிமெம்பரன்ஸ் இனிஷியல் ஸ்டேஜ்ல. அப்புறம் உங்களுக்கே பழக்கம் ஆயிடும். நீங்களே முழிப்பு வந்துடும், நீங்களே பார்க்க. இப்ப இதெல்லாம் என்னது? கருணை கடல். அவள் வந்து ஒரு வாட்டி நம்ம வந்து பகவானோட பேர் சொன்னாலே போறோம். அவர் வந்து அவ்வளவு நமக்கு வந்து இஸ் கோயிங் அவுட் ஆஃப் இஸ் வே டு கிரேசஸ். அந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு பாகவதத்திலேயே, அந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி இது வந்து யாரு? இவர் பெற குரு அது ஆசிகளை பெறுகிறார். அந்த காட்டுத்தீயை அணைக்க ஒரு மேகம் தண்ணீரை ஊற்றுவது போல் ஆன்மீக குருவானவர் என்னது? ஜடவாழ்வின் எரியும். ஜட வாழ்க்கையில் எப்படி இருக்கு நம்மளோட இதெல்லாமே அந்த ஆசைகள், அதனால ஒரு பொறாமை, அதனால ஒரு அதீத்த ஒரு என்னது கிரீட் என்னெல்லாமோ இருக்கே, எல்லாமே எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் பகவத்கீதா ஸ்லோகத்துலயும் இருக்கு. முதல்ல இதுல இருந்து ஆரம்பிக்கும், ஆசையில இருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி லோகம், மோகம், இப்படி வளர்ந்து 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 ஒரு கோபம், அதனால ஒரு புத்தி இழப்பு. இதெல்லாம் நம்ம வந்து படிச்சதுதான் பகவத்கீதா. சோ இது எல்லாமே என்னது? பகவான் குருவோட கருணை இருந்ததுனாக்க எப்படி? குருவோட கருணை இருந்தா எல்லாமே இப்படி பிசுங்கி போயிடும். மேகம் வந்து ஒரு மழை பெஞ்சு இந்த நெருப்பெல்லாம் அணைக்கிற போல அந்த மாதிரி ஆகிடும். ஒரு அனாலஜி கொடுத்திருக்கா. மேகம் மழை பெஞ்சு எப்படி நெருப்பை வந்து சாந்தப்படுத்துறதோ அது போல அவர் வந்து நம்மளோட பௌதிக ஆசைகளை வந்து சாந்தப்படுத்திடும். அப்படின்னா என்னது? நமக்கு அதுல ஆசை இருக்காது. இந்த நேரத்துல எவ்வளவு சீரியல் போயிட்டு இருக்கோம். ஏன் வை யூ பீப்புள் சோஸ் டு அட்டெண்ட் திஸ் கிளாஸ்? அந்த சீரியல் இவ்வளவு நல்லா இருக்கும். அது என்ன? அதேதான் இருக்கும். அப்படி இப்ப ஏன் அப்படி தோன்றது? முன்னாடி அப்படி இருக்குல்லையே. பிஃபோர் ஒரு 1 year முன்னாடி, 1.5 years முன்னாடி, இவங்க எவ்வளவு வருஷமா இருக்காது தெரியாது, இல்ல ஃபியூ மந்த்ஸா இருந்தாலும் அப்பெல்லாம் அப்படி இருக்குல்லையே. நானும் அப்படிதான் இருந்தேன். அதனால நான் சொல்றேன், எதுவுமே நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஐ வாஸ் ஆல்சோ லைக் தட். சீரியல் பார்க்கணும்னா எஸ், அந்த டைம்ல ஒரு சீரியல் பார்க்கணும். அது இல்லைன்னா அப்படியே மண்டை வெடிக்கிற போல தோணும். எப்படப்ப அந்த மண்டே வரும்? இந்த சாட்டர்டே சண்டே சீரியல் இல்லையா, மண்டே இப்போ வரும்னு காத்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த டேஸ் எல்லாம் போய் டிவி பக்கம் போகாதீங்க. நிறைய விஷயங்கள் விட்டு போயிடுது. ஏன்னா இந்த பெட்டர் டேஸ்ட் வி ஹவ் நமக்கு இப்ப என்ன ஆயிடுதுன்னா, நல்ல டேஸ்ட் பெட்டர் டேஸ்ட் தெரியாதுன்னு சொன்னா அதெல்லாம் விட்டு போயிடுது. சோ அதுதான் எல்லாருக்கும் அந்த மாதிரி வர்றது. அந்த ஆன்மீக குரு இதெல்லாம் தான் சொல்றேன். நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது என்னன்னாக்கா எல்லாமே அந்த மாதிரி டைம் ஓகே. அப்போ வந்து காட்டுத்தீயை அணைக்க ஒரு மேகம் தண்ணீரை ஊற்றுவது போல் ஆன்மீக குருவானவர் என்ன பண்றார்? ஜடவாழ்வின் எரியும் நெருப்பு. நம்மளுடைய ஒரு ஆசையும் நெருப்பும் அதுதான். ஏன்னா அதுல இருந்து வேற ஒண்ணு பத்திக்கும். ஏதோ ஒரு எதுக்கும் ஆசைப்படுவோம், இன்னொரு புடவைக்கு ஆசைப்படுவோம். அது கூட ஒரு மேட்சிங் ஒரு நெக்லஸோ, அதுவும் கூட மேட்சிங் சம்திங் எல்ஸ், வாட்ச் ஆர் சம்திங், ஒரு வளை சம்திங், இன்னும் மேட்சிங் பார்த்தா ஒரு சின்ன பொருளுக்கு ஆசைப்பட்டது பக்கத்தை பார்த்தா அந்த பேரஃபைன் ஏரியா எல்லாம் பாக்கி உள்ளதும் கூட வாங்கிட்டு இவ்வளவு ஒண்ணு வாங்கிடுவோம். அது எவ்வளவு நாள் யூஸ் பண்ணுவோம் தெரியாது. யூஸ் பண்ணுவோமா இருக்கும். அதுக்குள்ள இன்னும் பெட்டர் ஆஃபர் வரும், பெட்டர் திங்ஸ் வரும். அப்ப இது வந்து பழசாயிடும். எல்லாரும் தீபாவளி போது பெஸ்ட் திங் வாங்குறோம். அடுத்த தீபாவளி வரத்துக்குள்ள அது பழசாயிடும். எல்லாமே நம்ம பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கோமா? இல்லவே இல்லை, எல்லாம் பழசாயிடும். இந்த பௌதிக தே திங்ஸ் ஆர் லைக் தட் ஒன்லி. சோ என்னது? அந்த ஆன்மீக குருவோட நிழல் இருந்தோன்னு என்னது? இந்த ஜடை ஆசைகளை எல்லாம் பொசுக்கிடுவார். வாழ்வில் எரியும் நெருப்பு. அதனால அதுக்கெல்லாம் அவருக்கு என்னது சொல்லியிருக்கா? எரியும் நெருப்பை அணைப்பதன் மூலம் பொருள் ரீதியாக பாதிக்கப்பட்ட உலகத்தை அதுல நம்மளை வந்து விடுவிக்கிறார். மங்களகரமான குணங்களின் பெருங்கடலான அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எஸ். ஓ, இது இங்கிலீஷ் போட்டிருக்கானா? இது எடுக்கல, மறந்து போயிட்டேன். ஓ, இது நான் தொடவே இல்லை. ஐ டிட்ன்ட் see. ஓகே. अर्चना माताजी, 1 minute. Yeah, पढ़ेंगे माताजी. महाप्रभु कीर्तन नित्य गीता वादित्र मध्यान्मनसोरसेना रोमाञ्चकं पश्रु तरङ्गबाजो वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु ஸ்ரீ சரணாரவிந்தம். புனித நாமத்தை உச்சரித்து பரவசத்தில் நடமாடி பாடி இசைக்கருவிகளை வாசித்து ஆன்மீக குரு பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் சங்கீர்த்தன இயக்கத்தால் எப்போதும் மகிழ்ச்சி அடைகிறார். அவர் மனதிற்குள் தூய பக்தியின் மெல்லிசையை ரசிப்பதால் சில சமயங்களில் அவரது தலைமுடி உதிர்கிறது. அவர் உடலில் நடுங்குவதை உணர்கிறார்.
மற்றும் அவரது கண்களிலிருந்து அலைகள் போல கண்ணீர் வழிகிறது. அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ வேற யாருக்கு இப்போ அதே ஆன்மீக குரு தான். ஆனா இன்னும் வந்து எப்படி சொல்றாங்க, புனித நாமத்தை உச்சரித்து பரவசத்தால் நடனம் ஆடி பாடி ஒரு நடனம் ஆடுறான்னு இவெல்லாம் வந்து இஸ்கோல்ல நம்ம பார்க்க எல்லாரும் ஆடுறான். இன்னத்துக்கு இப்படி ஆடுறா. ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணும்போது அப்படிதான் தோணும். அவ முன்னூத்தல் காட்டுறதுக்கு வேண்டி ஆடுறது இல்ல, கொண்டுடுறது ஆட்டோமேட்டிக்கா. இது இப்ப நம்ம கண்ணு இருக்கு, கண்ணு என்னது பார்க்கதான் முடியும், இல்ல அதை பார்க்காது. ஏன்னா எதையோ பார்க்கணும். அப்ப எதை பார்க்கறது? அப்ப பகவானோட சேனலைஸ் பண்ணிடுறோம். இந்த பகவானோட உருவத்தை பாரு. நாக்கு சாப்பிடணும், ஏதோ சாப்பிடணும், என்னெல்லாமோ டேஸ்ட் கேட்கும். இந்த பிரசாதம் சாப்பிட்டு பழக்கம் விட்டுட்டோம்னா அது வந்து அந்த இடத்துக்கு போகும். அதே போலதான் இந்த உடம்ப வச்சிருந்து எல்லா புலன்களும் ரொம்ப ஆக்டிவ். அப்ப என்ன பண்ணலாம், நம்மளும் ஒரு ஆனந்தமா இருக்கிறதுக்கு ஒரு ஆசைப்படுறோம். என்ன பண்றோம்? பாடேன் அழகா ஹரே கிருஷ்ணா சொல்லி நடனம் ஆடணும். நடனம் முடியும்னாக்கா கை கால்லாம் சுவாதீனமா நல்லா இருக்கு, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ண முடியும்னா பண்ணலாமே. பகவான் நாமத்தை சொல்லி அப்படியே அந்த பரவச நிலையில தான் ஆடுறாங்களே தவிர யாரோ பார்க்கணும். அதனால mostly I'm saying all that devotees who are really into that அந்த மோட்ல இருக்கிற டிரான்சென்டென்டல்ல தான் சொல்லுவாங்க. ஃபுல் ஆன்மீகத்துல மூங்கி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பரவச நிலையில அவங்க வந்து ஆடுறாங்க, பாடுறாங்க. இதெல்லாம் சோ அவங்க வந்து பரவசத்தில் நடனம் ஆடி பாடி இசைக்கருவிகளை வாசித்து மிருதங்கமோ சம்திங் தே வில் ஹேவ் இன்ஸ்ட்ருமெண்ட் அதெல்லாம் வாசித்து ஆன்மீக குரு பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் சங்கீர்த்தன இயக்கத்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைகிறார். அவர் மனதிற்குள் தூய பக்தியின் மெல்லிசையை ரசிப்பதால் அவர் மனசுக்குள்ளே ரசிக்கிறார். வெளியே ஒரு மேலோட்டமா எல்லாரும் பாக்குறதுக்கு வேண்டி ஒரு நாடகம் பண்றோம், அந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு தான் நீடிக்கும்? இப்ப நம்மளே இப்ப பாக்கலாம், ஏன் டிராமா வந்து ஒரு சீனுக்கு அப்புறம் பாடான்னு உட்காந்துரும். சொல்லி ஆக்டிங், இவெல்லாம் ஆக்டிங் கிடையாது. அதனால வந்து மணிக்கூர் கணக்கா ஒரு ஹவர்ஸ் டுகெதர் தே டு. ஏன்னா உள்ளூர வரப்பட்டது. ஆக்டிங்லாம் நம்ம பண்றதுலாம் ஒரு அது நிலைச்சு நிற்காது. சோ அவர் மனதிற்குள் தூய பக்தியின் மெல்லிசையை ரசிப்பதால் சில சமயங்களில் அவரது தலைமுடி உதிர்கிறது. அவர் உடலின் நடுக்கத்தை உணர்கிறார். நம்ம சொல்ல மயிர்பூச்சி எரியறதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? சடன்லி வந்து நமக்கு அந்த பரவச நிலைன்னா அப்படின்னு ஒரு தோணும். இதெல்லாம் எப்படி வருது? நம்மளும் நினைச்சாலும் வராது. அந்த உணர்ச்சி வந்தாதான் வரும். சோ அவர் உடலில் நடுங்குவதை உணர்கிறார் மற்றும் அவரது கண்களில் இருந்து அலைகள் போல கண்ணீர் வழிகிறது. நம்மளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு கோயிலுக்கு நம்ம போகாம இருந்து ஒரு கிடைச்சு கொடுத்து வில் பி ஹாப்பி. ஆனா அங்க முன்னாடி நின்றுனா என்ன கேட்கணும் தெரியாது, என்ன ஸ்லோகம் சொல்லணும் தெரியாது. அழுகை இல்லை. அது ஏதோ ஒரு பரவசம், மயிர்கூச்செரியர் அது வரும், எனக்கு வரும். அதனால ஐ திங்க் எவ்ரிபடி கெட்ஸ் இட். கண்ணுல நிறைஞ்சிடும். என்னதுக்கு அது கண்ணு இப்படி நிறையறது? பிகாஸ் அவுட் ஆஃப் டூ மச் ஆஃப் ஒரு இது. பிகாஸ் நமக்கு அங்க போனோம்னு இருந்திருக்கு, வந்துட்டோம், பாக்குறோம். யூ கான்ட் பிலீவ், நான் தானே அது முடிஞ்சதா, என்னால பார்க்க முடியறதே, நான் ஆனந்தத்தை அப்படி அனுபவிக்கிறேனே, அதுதான் வந்து அந்த பரவச நிலை. சோ பகவான் அப்படி வந்து நம்ம வந்து தியானம் பண்ணோம் அப்படின்னு. சோ அந்த மாதிரி யாரு இருக்காங்களோ, யாரு டிவோட்டிஸ், அந்த மாதிரி குருவானவர் அந்த மாதிரி இருப்பார். அவர் உடலில் நடுங்குவதை நடுக்கத்தை உடல் நடுங்குவதை உணர்கிறார் மற்றும் அவரது கண்களில் இருந்து அலைகள் போல கண்ணீர் வழிகிறது. அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். சோ இப்ப வந்து ஆன்மீக குருன்னு அது எல்லாமே இருக்கும் அவருக்கு. அப்போ குருவுக்கு தான் இருக்குமா, வேற வாழ்க்கையா? அந்த மாதிரி கிடையாது. எவ்ரி டிவோட்டி வில் கெட். பட் இந்த மாதிரி குருவுக்கு இருக்குமே, டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு பரவச நிலை இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு குருவோட காலில் நான் வந்து நமஸ்காரம் பண்றேன், சமர்ப்பிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு மீனிங் புரிஞ்சுக்கிறது தான் இதெல்லாம். அப்புறம் ஒரு மாதிரி மீனிங் புரிஞ்சுடுச்சுன்னா தென் வி கேன் மூவ். கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல நம்ம மீனிங் படிக்கலாம். எஸ், மீனாட்சி மாதாஜி நான் மீட் பண்றேன். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ஆராதன நித்ய நானா ಶಂಕಾರ ತನ್ಮಂದಿರ ಮಾರ್ಜನಾದೌ ಯುಕ್ತಸ್ಯ ಭಕ್ತಾಂ ಚ ನಿಯುಂಜತೋಭಿ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ வந்தே குருஹோ ஸ்ரீ சரணரவிந்தம். ஆன்மீக குரு எப்பொழுதும் ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் கோவில் வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார். அத்தகைய வழிபாட்டில் அவர் தனது சீடர்களையும் ஈடுபடுத்துகிறார். அவர்கள் தெய்வங்களுக்கு அழகான ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை அணிவித்து அவர்களின் கோவிலை சுத்தம் செய்து இறைவனுக்கு இதே போன்ற வழிபாடுகளை செய்கிறார்கள். அத்தகைய ஆன்மீக
குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். உங்களுக்கு இது ஏதாவது இது தமிழ் ஏதாவது டிஃப்ரெண்டா நான் வந்து நெட்ல இருந்து தான் எடுத்து போட்டிருக்கேன். ஐ டோன்ட் நோ வெதர் இட் இஸ் கரெக்டா இல்லையா தெரியாது. மேபி அந்த சைட்ல என்ன கொடுத்துருக்கோ அதை போட்டிருக்கேன். அப்போ ஏதோ புக்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஓகே, முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ சரி இப்போதைக்கு நம்ம மேனேஜ் பண்ணலாம். உங்ககிட்ட புக் இருந்தா அது அந்த மீனிங் கூட இங்க படிச்சலாம். இது இப்ப என்னன்னா என்ன சொல்லியிருக்கோ அந்த மீனிங் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ இதுல என்ன கொடுத்துருக்கு இந்த இதுல யாரோ கொஸ்டின் கேட்கறாங்க இன்டர்வியூல. நாம உங்களை வந்து இன்டர்வியூல ப்ரிப்பேர் பண்றதுதான். யாரோ சொல்ற சரி தேர்ட் தானே இது, மூணாவது சம்சார தவன் மூணாவது சொல்லுங்க அப்படின்னு. யூ ஷுட் நோ. ஸ்ரீ விக்கிரஹாரா உங்களுக்கு ராகம் வரலைனாலும் பரவாயில்ல, இந்த இது இருக்கு சரி அதோட என்ன மீனிங் சொல்லுங்க. ரொம்ப இதாதான் கேட்பாங்க. அப்ப அந்த நம்ம என்ன படிக்கிறோம் அது மீனிங் தெரியும். அதுதான் படிச்சுக்கணும். சோ ஆன்மீக குரு எப்போதும் என்னது ஸ்ரீ ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் கோவில் வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார். நம்ம எல்லாம் என்னது காத்தால எழுந்துக்கணும், பகவானை பார்க்கணும், இந்த நேரம் ஏதோ ஜப்பா பண்ணணும், ஆயிடுத்த டைம் எடுத்தாகும், அடுத்தது எனக்கு சமைக்கணும், இல்ல வேலைக்கு போகணும், ஆயிடுச்சு அந்த டேயோட எனக்கு ஃபுல் டேயோட பகவானை நினைக்கிறதே அதோட நிறுத்தியாச்சு. அப்புறம் எனக்கு பலவித வேலைகள்ல நம்ம இருப்போம். பட் ஆன்மீக குருவெல்லாம் அந்த முடி அவ பண்ண மாட்டேன். அவ எப்படி அவளும் மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருக்கு. பட் அவ வந்து மோஸ்ட் ஆஃப் தி டைம் இஸ் டிவோட்டட் ஃபார் த லார்ட். நம்ம வந்து இன்னும் அந்த சம்சார சக்கரத்தை மாட்டின்னு இருக்கோம். அது வந்து அதுல கொஞ்சம் கொஞ்சமா விடுவித்து நம்ம வரலாம், நம்மளும் வெளியில வரலாம். சோ வந்து அந்த ஆன்மீக குரு எப்படி இருக்க, எப்பொழுதும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா மற்றும் கிருஷ்ணரின் கோவில் வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார். அத்தகைய வழிபாட்டில் அவர் தனது சீடர்களையும் ஈடுபடுத்துகிறார். அவர் மாத்திரம் நான் பண்ணி முன்னுக்கு போறேன் அப்படி இல்லை. அவர் கூட யாருக்குள் வாங்க பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லி எல்லாருக்கும் கைடு பண்றார். அவர்கள் தெய்வங்களுக்கு அழகான ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை அணிவித்து அவர்களின் கோவிலை சுத்தம் செய்து எல்லா வேலையும் பண்ணுவான். பூதான் தொடுப்பேன், இந்த வேலை பண்ண மாட்டேன். பிரபு இவர் என்னண்டி பிரபுஜி சொல்வார். இங்க வந்து ஒரு அர்ச்சகர் கணக்கா அன்னைக்கு ஒரு அர்ச்சகர் வரலன்னா அதெல்லாம் சரி. இந்த ஒரு வேலைக்கு வந்து இந்த வேலை பரவாயில்ல, பெருக்கணுமா அது வேண்டாம், அது சேவைதான். அர்ச்சகரா இருக்கிறது ஒரு சேவைதான். பட் அது ஒண்ணு நல்ல ஒரு என்னது பெட்டர் ஜாப், பெட்டர் ஒரு சேவா. இது வந்து இதை எல்லாம் சாப்பிட்டது எச்செல்லாம் எடுக்கணும், இல்ல வந்து 10 பாத்திரம்லாம் வந்து தேய்க்கணும், அதெல்லாம் ஒரு மோசமான இது. பேக் ஆஃபீஸ் ஜாப், இதெல்லாம் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்கு. அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாது. பகவானுக்கு பேக் ஆஃபீஸ் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அவர் பார்த்துட்டே இருக்காரு. நம்ம எவ்வளவு ஜப்பா பண்றோம், எவ்வளவு ஆசையோட பண்றோம், நம்ம பேரளவுக்கு ஒரு 16 ரவுண்ட் பண்றோமா, இல்ல மனசை விருத்தி நம்ம பண்றோம், எல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம அவருக்கு தான் ஆன்சர் பண்ணவே தவிர வேற யாருக்கும் ஆன்சர் பண்ண வேண்டாம். சோ அவர் வந்து என்னது அத்தகைய வழிபாட்டில் அவர் எப்படி இருக்கார், தனது சீடர்களை ஈடுபடுத்துகிறார். அவர்கள் தெய்வங்களுக்கு அழகான ஆடைகளை உடுத்துறார். அப்புறம் என்னது ஆபரணங்களை அணிவித்து அவர்கள் கோயில் சுத்தமும் செய்கிறார். நான் ஆடைகள் அணிவதெல்லாம் பண்ணுவேன், சுத்தம் சேர்த்தா என்னோட வேலை இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. என்னடி தான் சொல்றேன். யார் வேணா எந்த ஜாபும் நம்ம இதுல பண்ணணும். இப்ப கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கேலிபர்ல இருக்கிறவரே இவர் சச்சிதானந்த பிரபு, அவர் தான் இப்போ பூஜை எல்லாம் பண்றாரு. இல்லாட்டி நார்மலி அவர் இதுல இருப்பார், வேற சீடர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ஐ திங்க் வி மஸ்ட் ஹவ் கான் ஆன் லீவோ இல்ல அவர் இருக்கார். அப்ப எல்லா வேலையும் பண்ணணும். எனி டைம் கிவன் சான்ஸ். இன்னைக்கு வந்து 10 பாத்திரம், எஸ் அதுவும் சேவான்னு சொல்லிட்டு பண்ணதான் பண்ணணும். இந்த மாதிரி அப்ப வந்து கோயிலை சுத்தம் செய்து இறைவனுக்கு இதே போன்ற வழிபாடுகளை செய்கிறார்கள். அத்தகைய ஆன்மீக குருவின் தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். வேற 4வது என்ன சொல்றார்? எஸ் பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி படிங்க. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாத स्वादन्न दृप्तान् हरिभक्त संगान् कृत्यैव दृप्तिं भजदः सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम्. ஆன்மீக குரு எப்போதும் கிருஷ்ணருக்கு 4 வகையான சுவையான உணவுகளை வழங்குகிறார். நாக்கு மென்று குடிக்க நாக்கு மென்று நக்கி மென்று குடித்து மற்றும் உறிஞ்சப்பட்டவை என பகுப்பாய்வு செய்யப்படுகிறது. பக்தர்கள் பகவத் பிரசாதத்தை சாப்பிட்டு திருப்தி அடைவதை ஆன்மீக குரு பார்க்கும்போது அவர் திருப்தி அடைகிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே ஹரிபக்தி திருப்த என்ன வருதுல கிருத்வைவ திருப்தின் பஜத சதைவ. திருப்திய பகவானுக்கு திருப்தியாரா போல நீ இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு. யாரு ஆன்மீக குரு என்ன பண்றாரு? நம்ம பிரபுபாதோட அந்த மாதிரி பிக்சர்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். அவரே வந்து கைப்பட பண்ணுவார்.
யாரு இல்ல பிரசாதம் பண்றதுன்னா ஐயோ அந்த வேலையை நான் தான் பண்ணுமா, எனக்கு புக் எழுதணும் வேற வேலை இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அதுவும் என் வேலை தான். 16 ரவுண்ட் எஸ், அதுவும் அவர் தான் பண்ணுவார். எல்லாம் அவர் பண்ணதான். சோ ஆன்மீக குரு எப்போதும் கிருஷ்ணருக்கு 4 வகையான சுவையான உணவுகளை வழங்குகிறார். இது வந்து 15 சாப்டர்ல நீங்க பார்த்தோம்னா தெரியும். நக்கறது, மெல்லறது, குடிக்கிறது, உறிஞ்சப்படுபவை, இந்த 4 விதமா அந்த பர்பட்ல நீங்க படிச்சோம்னா தெரியும். 15 சாப்டர் எத்தனாவது ஸ்லோகம் தெரியாது, ஐ ஃபர்காட். சோ இதெல்லாம் வந்து நீங்க அது எல்லாம் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு இதெல்லாமே அவர் கொடுப்பார். ஏதோ நம்ம டெய்லி இப்ப நம்ம என்ன பண்றோம் வீட்டுல, தண்ணி தான் சொல்லியிருக்காரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரியாச்சு, பக்தியோட நீ இது கொடுத்தா நான் ஏத்துக்கிறேன். இந்த கிளாஸ் தோயம் சொல்லியிருக்காரு, தண்ணி, அதை மாத்திரம் டெய்லி கொடுத்துடலாம். தண்ணி ஈஸி, பைப்ல இருந்து எடுத்து வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்படி கிடையாது. we have to please the Lord. நம்ம எவ்வளவு பக்தி பண்றோமோ அவ்வளவு அவர் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாரு. அது அப்படி சொல்லியிருப்போம் நம்ம. சோ எவ்வளவு நம்ம பக்தி பண்றோமோ அது போல அவர் வந்து அவரோட கிருபை நமக்கு கிடைக்கும். இப்ப நம்ம அதுக்குன்னு நன்னாவே சமைச்சு எல்லாம் பண்ண, அது நம்ம திருப்திக்கு, எனக்கு நாக்கு கேட்கறது அதனால பண்ணி சரி ஓகே இனிஷியல் ஸ்டேஜ் அதுவும் பரவாயில்ல, அது நோ சொல்ல வேண்டாம். ஆனா அது லாங் ரன்ல அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது விட்டும் போயிடும். எனக்கு இன்னைக்கு என்னவோ சாப்பிடணும் ஆசையா இருக்கு, சரி அதை பண்ணலாம். இன்டென்ஷன் என்னது, எனக்கு சாப்பிடணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நான் சாப்பிட்டேன். இது வந்து இந்த லாங் ரன் இட் இஸ் நாட் குட். அப்ப அதுவும் வந்து கண்டனம் தான். நம்ம என்ன பண்ணோம்னா பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ணணுமோ அதான் நம்ம பண்ணணும். சோ இது மாதிரி சாப்பாடு, நக்கறது, மெல்லறது, இது மெல்லறது, குடிக்கிறது அண்ட் உறிஞ்சப்படுபவை, இது எல்லாமே பகுத்தாய்வு செய்து அது போல ஒரு உணவை எல்லாம் அவங்க நல்லா சப்பன் போகும். நார்த்ல எல்லாம் பார்த்தோம்னா சப்பன் 56 டிஃபரெண்ட் ஐட்டம்ஸ் விதம் விதமா பண்ணுவான். நம்மளுதான் பண்றோம் இல்லைன்னு இல்ல, நம்ம நல்லாவே பண்றோம். பட் சொல்றேன், பக்தர்கள் பகவத் பிரசாதத்தை சாப்பிட்டு திருப்தி அடைவதை ஆன்மீக குரு பார்க்கும்போது அவர் திருப்தி அடைகிறார். இப்ப அதனால பிரபுபாதாவோட பார்த்துக்கணும், அவரோட ஸ்டோரி எல்லாம் நீங்க படிச்சாலும் தெரியும். என்னன்னா என்ன வந்தாலும் ஹிப்பிஸ் இந்த கூட்டங்கள்லாம் ஒரு எல்லாம் குடி போதையில இருக்கும், மயக்க இதுல குடியோ அந்த ஏதோ போதை பொருள் எல்லாம் இல்லை. சரி, ஆனா சாப்பாடு கிடைக்குமே இங்க வந்துனாக்கா ஹரே கிருஷ்ண சதி சொல்லணும், சரி பண்றோம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 1 hour பண்ணுமா பண்றோம். அதுக்கப்புறம் இந்த பிரசாதம் கிடைக்கும் இல்லையா, வயர் நிறைய சாப்பாடு கிடைக்குமே, அதுக்குன்னே ஒரு கூப்பிடுவார். பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு பக்தியோட ஹரே கிருஷ்ணா சொல்லணும்னா பரவாயில்ல, பக்தி பண்ணணும். இது என்னது பஜன் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சாப்பாடு டெஃபினட்டா நான் வந்து பிரசாதம் கொடுப்பேன் அப்படின்னு. அந்த பிரசாதத்துக்குன்னு வந்தவா எல்லாருமே டிவோட்டி ஆயிட்டேன். ஏன்னா பகவானோட பிரசாதத்துல அவ்வளவு ஒரு இது இருக்கு, நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பௌதிக ஐஸ் இந்த கண்ணால பார்த்து நமக்கு புரியற போல நமக்கு புத்தி கிடையாது, நம்ம கண்ணுக்கு அவ்வளவு பவர் கிடையாது. ஆனா அந்த பிரசாதத்துல அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதனாலதான் டெய்லியே நம்ம வந்து பிரசாதம் பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணி அதை தான் நான் சாப்பிடணும். ஸ்டார்ட் வித் ஒரு ஐட்டம் டெய்லி. நான் காத்தால பால் வைக்கிறேன். பால் எப்படி வாங்குவோம், இல்ல எங்க வீட்டுல பால் நாங்களா வெகான், நாங்களா பால் குடிக்கிறது. இப்ப அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. சரி பால் வேண்டாம், நீ என்னவோ சமைக்கிற, காலையில என்ன குளிச்சு விட்டு நீ என்ன சுத்தமா குளிச்சு விட்டு எச்செல்லாம் படாம அது மாதிரி பண்ணினது அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் டே பகவானுக்கு ஆஃபர் பண்ணு. அப்ப நமக்கு தோணும் அடுத்தது நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணேனே, நான் மாத்திரம் சாப்பிடுறேன், அந்த குழந்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா. ஏன்னா பால்கோபால் ப்ரிப்பேர் யாரும் எல்லார் வீட்லயும் ஒரு பால்கோபால் வச்சிருக்கோம். அப்ப நமக்கு அந்த குழந்தையாவே தோணும். ஒரு குழந்தைக்கு நம்ம வீட்டுல இருந்தோம்னா அதை சாப்பாடு போடாம நம்ம சாப்பிடுவோமா, டெஃபினெட்லி. சோ ஒரு பால்கோபால் ஒரு போட்டோவோ ஒரு விக்கிரமோ வாங்கினா குட்டியா தான் இருக்கும். வச்சிடனே நமக்கு அந்த ஆசை வந்துடும், ஐயோ அந்த குழந்தைக்கு நம்ம ஏதோ கொடுக்கணுமே, நம்ம அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தாதானே நம்ம சாப்பிடலாம். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணாலும் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும், அந்த ஃபர்ஸ்ட் அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும். கிருஷ்ணர் தான் அந்த குழந்தைய பாவிச்சு நம்ம வந்து அது பண்ணலாம். சோ அவரு அப்ப என்னது, அவர் என்ன சொல்றேன்னா அந்த மாதிரி குரு எப்படி வந்தவா எல்லாருக்கும் வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு அவ சாப்பிடுறத பார்த்து திருப்திப்படுறாராம். இவர் சாப்பிடுறது மாத்திரம் இல்ல, இவர் அது செகண்டரியா இருக்கும், வந்த பக்தர்கள் எல்லாம் சாப்பிட்டோம். அப்ப அந்த பக்தர்களுக்கு என்னது பிரசாதம். இப்ப முதல்ல சாப்பிட்டது யாரு, பகவான் உண்ட மிச்சம், பகவானுக்கு தான் முதல்ல கொடுத்து அவர் உண்ட மிச்சத்தை வந்து பக்தர்களுக்கும் கொடுத்து அதை பார்த்து திருப்தி அடைகிறார். அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவோட பாத தாமரைகளுக்கு எனக்கு மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அடுத்த 5வது யாரு, ஸ்ரீபிரியா மாதாஜி. இப்ப இங்கிலீஷ் இருக்கேன், இங்கிலீஷ்ல இருக்குதா? ஓ பட் தமிழ்ல மீனிங் இருக்கு, என்ன பண்ணுவேன்? அரே அன்மியூட் பண்ணேனே, ஆஸ்ட்ரோ அன்மியூட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்கிலீஷ்ல இருக்கா மீனிங்? ஐ டோன்ட் ஹேவ் இட். இருக்கு மாதாஜி. இருக்கா? ஓ இங்க இருக்கு, நான் கொடுத்துருக்கேன். இருக்கு மாதாஜி. श्रीराधिका माधवयोरपारा माधुर्यलीला गुणरूपनाम्नां प्रतीक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं. கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணலாம்.
அப்ப பண்ணிருக்கணும், பண்ணல, இப்ப பண்ணல. The spiritual master is always eager to hear and chant about the unlimited conjugal pastimes of Radhika and Madhava and their qualities, name, and forms. The spiritual master aspires to release these at every moment. I offer my respectful obeisances unto the lotus feet of such a spiritual master. Hare Krishna. Thank you so much. என்ன சொல்ற, ராதிகா மற்றும் மாதவரின் வரம்பற்ற தாம்பத்திய பொழுதுகள் மற்றும் அவர்களின் குணங்கள், பெயர்கள் மற்றும் வடிவங்களை பற்றி கேட்கவும் பாடவும் ஆன்மீக குரு எப்பொழுதும் ஆர்வமாக இருக்கிறார். ஆன்மீக குருவானவர் ஒவ்வொரு கணமும் இவற்றை அனுபவிக்க ஆசைப்படுகிறார். அவரோட பேர் எடுக்கிறதுலயும் சரி, தாம்பத்தியம், அவருடைய ராதா மாதவர், ராதா கோவிந்தாவுடைய பாஸ்ட் டைம்ஸ் தாம்பத்தியத்துல அவங்க வந்து என்னெல்லாம் வந்து பாஸ்ட் டைம் பண்றாங்க அதை வந்து கேட்கறதும் சரி, அனுபவிக்கிறார். அவருடைய அவருடைய குணங்கள், பகவானுடைய குணங்களை வந்து கேட்கறதுலயும், பெயர்கள் காதால் சும்மா கேட்கணும். ஆன்மீக குருன்னு அப்படின்னா அப்படியே முங்கி போய் அது அப்படி ரசிப்பா. சோ அந்த மாதிரி கேட்கும் பாடும் ஆன்மீக குரு எப்பொழுதும் ஆர்வமாக இருக்கிறார். அதனாலதானே அதுதானே இம்பார்ட்டன்ஸா பண்றா. நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு பண்றோம், விட்டுடுறோம். நம்ம என்ன ஆன்மீக குருவெல்லாம் ரொம்ப தூரம் இருக்கு. நம்ம அட்லீஸ்ட் ஒரு டிவோட்டி, நார்மல் நல்ல டிவோட்டியா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணலாம். சோ ஆன்மீக குருவானவர் ஒவ்வொரு கணமும் இவற்றை அனுபவிக்க ஆசைப்படுகிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எஸ். ஆறாவது பி விஜயகுமாரி மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா, அட்மிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிகுஞ்சயோ ரதிகேலி சீர்கை யாயாலே பீர் யோக் யோக் மாதாஜி. தெரியுதுங்க மாதாஜி. யாயாலி பீர் யோக் திரபேக்ஷணீயா தத்ராதிதாக்யாத் அதிவல்லபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஆன்மீக குரு மிகவும் அன்பானவர். ஏனென்றால் அவர் கோபியர்களுக்கு உதவுவதில் நிபுணராக இருக்கிறார். பிருந்தாவனத்தின் தோப்புகளுக்குள் ராதை மற்றும் கிருஷ்ணரின் தாம்பத்திய காதல் விவகாரங்களை சிறப்பாக செய்வதற்கு வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு சுவையான ஏற்பாடுகளை செய்கிறார். அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நான் அதுக்குள்ள சித்திரலேகா மாதாஜி சாட்ல இருக்காங்க பார்ப்பேன். என்னதான் வந்து யூடியூப்ல இருக்கு, டிவில ஆன் இதுல பாக்கலனாலும் அந்த யூடியூபை போட்டு பாக்குறது எவ்வளவு பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க. அது எல்லாம் போயிடுது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுது. ஆனா அந்த ஆன்மீகத்தை வந்தாலே ஏன்னா இதுதான் பெட்டர் டேஸ்ட் தெரிஞ்சதுன்னா அதெல்லாம் போயிடுது. நிறைய பிக்சர் கையில மொபைல்லே எல்லாம் இருக்கு, ரெடியா இருக்கு. ஜஸ்ட் கிளிக் ஆன் நெட்ஃபிளிக்ஸ் அது இதுன்னு. அது 3 hours 2.5 hours அது பார்க்க பொறுமையே இல்லாம ஆயிடுது. இங்க எவ்வளவு ஜப்பாக்கு சொல்லுங்க 4 hours 5 hours பண்றதுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ பிகாஸ் டேஸ்ட் டிஃபர்ஸ். இந்த டேஸ்ட் தான் நமக்கு வந்து பிடிச்சு போயிடுது. சோ ஹரே கிருஷ்ணா. எஸ், நல்லா படிச்சால் மாதாஜி. ஆன்மீக குரு மிகவும் அன்பானவர். ஏனென்றால் அவர் கோபியர்களுக்கு உதவுவதில் நிபுணராக இருக்கிறார். அவர் அன்பானவராக தான் இருக்கணும், அதான் கரா குடாரா இருக்கணும். அப்ப நாட் டிவோட்டி அட் ஆல். டிவோட்டியோட ஃபர்ஸ்ட் லட்சணம் என்னது? அன்பானவர், எல்லாம் பொறுத்து கொள்ளணும், எல்லாரிடத்திலும் பகவானை காண்கிறார். இந்த மாதிரி எல்லா குவாலிட்டி இருந்தா தானே பகவானுக்கே பிடிக்கும். அப்பதானே இவர் ஆன்மீக குருவே ஆக முடியும். சோ அவர் என்னது கோபியர்களுக்கும் உதவுகிறார். பிருந்தாவனத்தின் தோப்புகளுக்குள் ராதை மற்றும் கிருஷ்ணனின் தாம்பத்திய காதல் விவகாரங்களை சிறப்பாக செய்வதற்கு வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு சுவையான ஏற்பாடுகளை செய்கிறார். அதுவும் வந்து பண்றாங்க. அதெல்லாம் பண்றதுக்கு இவர் வந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனக்கு பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். சோ இந்த கான்ஜுகல் லவ் இதெல்லாம் வந்து நம்ம பௌதிக லவ்வோட நம்ம வந்து கம்பேரே பண்ணக்கூடாது. ஏதோ ஆணும் பொண்ணும் பாத்துக்கிறா அவளோட கான்ஜுகல் அதெல்லாம் ஒவ்வொரு பொண்ணும் இப்ப காசுக்கு பிரயோஜனப்படாத ஒரு காதல் தான். ஏன்னா ஸ்கின்னை பார்த்து லவ், கண்ணை பார்த்து லவ், ஹைட்டை பார்த்து லவ், தலைமுடியை பார்த்து லவ், இதெல்லாம் தான் இப்ப லவ். இல்ல ஒண்ணும் இல்லையா, பொசிஷன், நீ நிறைய சம்பாதிக்கிற, அதெல்லாம் பார்த்துதான் லவ் எல்லாம் இந்த காலத்துல அப்படித்தான் இருக்கு. நம்ம பௌதிக உலகத்துல அதெல்லாம் தான் லவ். இந்த மோமெண்ட் வந்து அங்க கிராஸ் வந்துருச்சுன்னா இல்ல நான் சம்பளம் தர மாட்டேன், இல்ல ஏதோ ஒண்ணு தலைமுடி வந்து குட்டியா கட் பண்ணிட்டோம், நல்ல தலைமுடி இருந்து அதனால தான் நான் லவ்வே பண்ணேன் அப்படின்னு ஆரம்பிச்சுடுவா. இங்க இருக்கிற நம்மளோட லவ்விங் அஃபேர்லாம் வந்து பகவானுக்கு வந்து கம்பேரே பண்ணக்கூடாது. அவளும் கான்ஜுகல் லவ் இஸ் அதை நமக்கு புரியும் செய்யாது. சோ ஆன்மீக குருக்கு அவளுக்கெல்லாம் புரியும். சோ அவ என்ன சொல்றா அதெல்லாம் ஏற்பாடு பண்றவங்க அவள் பாஸ்ட் டைம்ஸ் தான் நமக்கு சொல்றா, அதை வந்து அனுபவிக்கிறார். அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவுக்கு நான் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஏழாவது எஸ் விஜயகுமாரி மாதாஜி ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி சாரி
ஜெய் हरे ஸ்ரீ कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। साक्षात्तरे त्वेन समस्त शास्त्रै मुक्तस्तदा भाव्यदेव सात्वे किन्तु प्रभोर्याप्येव तस्य वन्दे गुरो श्री चरणारविन्दम् वन्दे गुरो श्री चरणारविन्दम्। ஆன்மீக குருவானவர் இறைவனுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர் இறைவனின் மிக ரகசியமான சேவகராக இருக்கிறார். இது அனைத்து வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டு அனைத்து அதிகாரிகளாலும் பின்பற்றப்படுகிறது. ஆகவே ஸ்ரீ ஹரியின் கிருஷ்ணரின் உண்மையான பிரதிநிதியான அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் சேவகர் யாரு? ஆன்மீக குரு இட்ஸ் லைக் பகவானுக்கு சேவை புரிகிற டைரக்ட் ஃபர்ஸ்ட் அசோசியேட். அவர் வந்து ஹிஸ் வெரி க்ளோசர் டு த லார்ட். அப்ப நம்ம வந்து டைரக்ட் அப்ளிகேஷன் டு பிரைம் மினிஸ்டர் கொடுக்கறத விட த்ரூ ஹிஸ் மினிஸ்டர்ஸோ யாரு கூட இருக்கோம் அவங்க போச்சுன்னா ஹிஸ் ஒரு ரெக்கமெண்டேஷனோட போகும். அதான் லட்சுமி தேவி எல்லாரும் இது பண்ணுவாங்க. லட்சுமி நம்ம லட்சுமி தாயார்ன்னு சொல்றோம். அவர் மூலமா அம்பாள்லாம் நம்மளோட எல்லாம் கேட்டவோ நம்ம குழந்தைகள் என்னன்னாலும் ஒரு ஃபீமேல் ஃபிகரா இருக்கும் இல்லையா, நம்ம பேர்ல ஒரு கரிசனம் இருக்கும். அது ரெக்கமெண்ட் ஆல்சோ. அந்த மாதிரி ஒரு அடுத்த இதுல டைரக்டா பகவானுக்கு பண்ணக்கூடாது கிடையாது. கிருஷ்ணத்தை தான் நம்ம ஜபம் பண்ணிட்டு தானே இருக்கோம். இருந்தாலும் ஆன்மீக குருவுக்கு ஒரு ஸ்பெஷல் மரியாதை. அவருக்கு த்ரூவா வந்து இன்ஃபர்மேஷன் போகும். அதனால அவருக்கு நம்ம வந்து ஆன்மீக குருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட். இப்போ இனிஷியேஷன் நடக்கிறோம், ஏன் அவசியமே இல்லையே. நம்ம தான் கிருஷ்ணரோட இவ்வளவு எல்லாம் ஜப்பா பண்றோம். எந்தக்கு இப்போ குரு ரெக்கமெண்ட் பண்ணி தான் போக முடியுமா? அதுதான் தட் இஸ் அ பாத். குரு வந்து நமக்கு வந்து ஒரு தீட்சை கொடுத்து அவர் எடுத்துக்கிற நம்மளை பொறுப்படுத்துக்கிற இவாள்லாம் நல்ல பக்தா, இவாள்லாம் எல்லாம் 16 ரவுண்ட்ல குறையாம பண்ணிட்டு இருக்கா, இவ்வளவு நாளா பண்றா, 1 வருஷத்துக்கு மேல் பண்றா. ஷெல்டர் ஆஸ்பயர்னா இது எனக்கு ஆர்வம் இருக்கு, ஆன்மீகத்துல வந்து இன்னும் முன்னேறதுக்கு ஆர்வம் இருக்கு, அதான் ஆஸ்பயர். ஷெல்டர்னா உங்களோட நிழலுக்குள்ள நான் வந்து இருக்க ஆசைப்படுறேன், ஷெல்டர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெல்டர் ஃபார்ம்லாம் ஃபில் பண்றோம். அது அர்த்தம் தெரியாம ஏதோ ஃபில் பண்றோம். பட் இதுதான் இப்ப இனிஷியேட்டே பண்ணுங்க, நான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கேன். ஆஸ்பயரா ரொம்ப ஆசையும் இருந்தது, உங்க ஷெல்டருக்குள்ளேயும் இருக்கேன். இப்ப நான் வந்து நிறைய ஒரு வருஷ காலமா நான் வந்து இந்த 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு மேலேயே பண்றேன். அதனால மினிமம் 16 பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலும் பண்றேன். அதுக்கு மேல நான் எல்லாம் கோயில் போகணும், நிறைய சேவையும் பண்றேன். இந்த மாதிரி பண்ணும்போது என்னது, எனக்கு வந்து ப்ளீஸ் என்னை வந்து கைட் பண்ணுங்க, எனக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு குருவோட சொல்றோம். அந்த குரு வந்து நம்மளை எல்லாம் கூட்டின்னு போறாரு. ஓகே, அதனாலதான் ஆன்மீக குருவானவர் இறைவனுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர் இறைவனின் மிக ரகசியமான சேவகராக இருக்கிறார். அவரோட ஒரு இது இருந்தா ஒரு குரு, குருவின் பார்வையும் இப்படிதான். குருவின் பார்வை நம்ம மேல விழும். கோயில் எல்லாம் வந்து இது ரொம்ப கூட்டமா இருக்கும். ஒரு இந்த கதவை திறப்பாள் எல்லாம் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு தண்ணி எல்லாம் தெளிப்பா எல்லாம் பண்ணுவா இல்லையா. நாம கடவுளை பார்க்கணும், இல்ல முன்னாடி வேணும். கடவுள் அங்கேருந்து யாரை பாப்பா, யாரு முந்திக்காம அப்படி ஏதோ 10 வயசா பின்னாடி உட்கார்ந்து இப்படி வணக்கம் பண்ணிட்டு இருக்காளோ அவர் பேர்ல அவரோட கண்ணு குரு கண்டிப்பா வரும். கீழே என் பக்கத்துல இருக்கிறோம் அவனதான் வந்து பாப்பேன், அந்த மாதிரிலாம் பகவான் சொல்லவே இல்லை. நாம வேணா பகவானை பாத்துக்கலாம். பகவான் எல்லாரும் தான் பகவானை பார்க்கணும். கோயிலுக்கு போறோம், என்ன பண்றோம், பகவான் பார்க்கணும். ஆனா கிரேஸ் யாரு கிடைக்கும்? பகவானோட கடைக்கண் பார்வையோ, பகவானோட பார்வை நம்ம மேல் விழுந்தாதான் கிடைக்கும் இல்லையா. அப்ப நான் முன்னாடி போயிடல, முந்தி அடிச்சு நான் தான் ஃபர்ஸ்ட் போய் நிற்பேன். இந்த மாதிரி சில பேர் கோயிலே பண்ணுவா. நிறைய இடத்துல வந்து நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி இவ்வளவு பார்க்கவே மாட்டேன் பகவான். ஏதோ நம்ம ஹம்புலா இருக்கிறவளதான் பகவான் வந்து பார்க்கணும். அவரோட ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்கு வந்தா கூட போறோம், நம்ம லைஃப் எல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அது வந்து நம்ம லைஃப்ல டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகும் போது தெரிஞ்சோம், என்னவோ பகவான் இஸ் கிரேசிங் மீ அப்படின்னு. உடனே கால் மேல கால் கொண்டு நான் இனிமேல் ஜப்பா பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பண்ணும். ஆஹா, பகவான் என்ன ப்ரொடெக்ஷன் எடுத்துன்னு விட்டார், இனிமேல் நான் அவருக்கு வந்து நிறைய இன்னும் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பண்ணுவோம். அவரும் ஆஹா என்ன விட மாட்டேங்கிறாளே, திறப்பு பண்ணதுக்கே நான் கொடுக்குறேன், இன்னமும் பண்றாளே, சரி இன்னும் நான் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு காம்படிஷன் கொடுத்துருவோம். அவர் இறைவனின் மிக ரகசியமான சேவகர். யாரு? ஆன்மீக குரு. ஏன்னா அந்த மாதிரி வேலையும் பண்ணிருப்பா. அண்ட் நம்மளோட பொறுப்பை எடுத்துக்கிறார். நம்மளோட பொறுப்பை யாரெல்லாம் பிரதீட்சை எடுத்துங்களோ அவளோட பொறுப்பை எடுத்து ரெக்கமெண்ட் பண்றாரு. எல்லாமும் உங்களோட சேவை பண்றா, லைக் டு டூ சர்வீஸ் அப்படின்னு. இது அனைத்து வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டு அனைத்து அதிகாரிகளாலும் பின்பற்றப்படுகிறது. ஆகவே ஸ்ரீஹரியின் கிருஷ்ணரின் உண்மையான பிரதிநிதியா யாரு? ஆன்மீக குரு. அத்தகைய ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எஸ், 8வது. எஸ், லலிதா கடந்து படிவு மாதாஜி. हरे कृष्ण माताजी। यस्य प्रसादात् भगवत् प्रसादो यस्या प्रसादान् न कते कुतोऽपि
ध्यायन् स्तुवं च तस्य यक्षस्त्रिसन्ध्यं वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दம். ஆன்மீக குருவின் கருணையால் ஒருவர் கிருஷ்ணரின் அருளை பெறுகிறார். ஆன்மீக குருவின் அருள் இல்லாமல் ஒருவரால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. எனவே நான் எப்போதும் ஆன்மீக குருவை நினைவு கூர்ந்து போற்ற வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 3 முறையாவது எனது ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு மரியாதையுடன் வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்க, இப்ப எப்படி கிருஷ்ணரோட போட்டோ இருக்கவே இருக்கு, குரு இருக்காரா, எல்லாரோட வீட்லயும் வந்து ஒரு பிரபுபாத போட்டோ இல்ல சின்னது இல்லையா, ஒரு போட்டோ இப்பதான் நெட்ல எல்லாம் இருக்கு, ஒரு கேமரால எப்படி எடுத்துட்டு அது ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுனாலும் போறோம். இல்ல இஸ்கான்லாம் கோயில் ரொம்ப தூரம் இருக்கு, அதெல்லாம் போயிட்டு அங்க எல்லாம் வாங்குறது கஷ்டம், அந்த மாதிரி ஏதோ ஒரு நமக்கு வந்து அவரை பார்க்கணும், ஆன்மீக குருவை பார்க்கணும், அவருக்கு வந்து ஒரு மலரோ இன்னும் இப்படி வைக்கணும் சம்திங் நம்ம ஆஃபர் பண்ணும்போது அவருக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணி, அவருக்கு ஒரு இது என்னது ஆர்த்தியெல்லாம் காட்டி அவருக்கு ஒரு ஆஃபர் பண்ணி இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலாம். நமக்கு குருவம் இருந்தாலும் நம்ம பண்ணத்தோம். ஏன்னா ஐநோ இருக்கு அங்க அப்படிங்கிறதுல இருந்தா நம்ம வராது. ஆன்மீக குருவின் கருணையால் ஒருவர் கிருஷ்ணரின் அருளை பெறுகிறார். ரைட் சேனல்ல போகணும். இப்போ எப்படி கொரியர் சர்வீஸ் எப்படி வருது, அவன் ஒருத்தன் அனுப்புறான், நமக்கு யாரோ நம்ம ஃப்ரெண்ட் என்ன அனுப்புறான்னா, இல்ல நான் கொரியர்லாம் நம்புறது கிடையாதுன்னு. அப்ப எப்படி வரும்? வி ஹேவ் டு டிபெண்ட் ஆன் த கொரியர். அவன் ஒழுங்கா சேர்த்துவனா இல்லையான்னு என்ன நிச்சயம் அப்படின்னா இருக்கு. பயா இல்ல உங்களுக்கு இப்போ நம்மளோட மெசேஜ் வரும், ட்ராக் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இருந்தாலும் என்னது, அந்த ஏதோ ஒரு மீடியம் வேணும் நமக்கு. சோ நமக்கு இந்த மீடியம் என்னது, பகவான் கிட்ட போய் சேர்த்துறதுக்கு ஆன்மீக குருவோடு கண்டிப்பா நமக்கு வந்து தயவு வேணும். அப்ப அவரை வந்து நம்ம சேவிக்கணும். அப்ப வந்து அவர் வந்து ஆன்மீக குருவின் கருணையால் ஒருவர் கிருஷ்ணரின் அருளை பெறுகிறார். ஆன்மீக குருவின் அருள் இல்லாமல் ஒருவரால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. நான் ஏன் குருவர் இன்னைக்கு நேற்று கூட என்னண்டி பிரபுஜி கேட்டு இருந்தேன், இதுல லெக்சர்ல சொல்லியிருந்தேன் நான் பாகவதம்ல, ஏன் நான் எடுக்கணும், நான் ஏன் இனிஷியேஷன் எடுக்கணும், நான் இந்த மாதிரி பக்தி பண்ணாலே போதுமே பண்ணிட்டு இருக்கலாம். அதோட இஃபெக்ட் என்னன்னு இப்ப நமக்கு தெரியாது. இப்ப நம்மளே இப்போ ஒரு 2 வருஷமா இருக்கோம் அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம், நம்மளே கொஸ்டின் ஆன்சர் பண்ணினா நமக்கு தெரியும் ஏன் இந்த டிஃபரன்ஸ் வந்திருக்கு. பிகாஸ் we have been following all this. என்னெல்லாம் சொல்றாங்க ஸ்கூல்ல, ஸ்கூல்கள் நம்ம கிளாஸ்ல டீச்சர் என்னெல்லாம் சொல்றோம் அதெல்லாம் நம்ம வந்து கேட்டுன்னு பண்றதுனால நம்ம வந்து இதா இருக்கும், முன்னுக்கு வந்துட்டு இருக்கோம். சோ இதுதான் வந்து நம்மளோட பாதை. யாரு பெரியவா என்ன சொல்றாலும் கேட்டுக்கணும். அது டீச்சரா இருக்கட்டும், அந்த டீச்சர் எங்கேருந்து சொல்றா, ஷியோ ஹியோ மனசுக்கு தோணாப்புல சொல்ல முடியாது. அவ குரு யாரோ சொல்லியிருக்கா, அவ டீச்சரோ somebody must have told. அததான் வந்து இம்பார்ட் பண்றாங்க. அவங்க யாரு சொல்லுவாங்க, அவங்க வந்து சென்டர் எடுத்து ஏதோ சொல்லியிருப்பாங்க. சோ இதுதான் வந்து நம்ம நமக்கு ஆன்மீக குரு எல்லாருக்கும் உங்க காமன் யாரு, பிரபுபாத். சோ அவரை வந்து நம்ம ஆன்மீக குருவின் அருள் இல்லாமல் ஒருவரால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. எனவே நான் எப்பொழுதும் ஆன்மீக குருவை நினைவு கூர்ந்து போற்ற வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 3 முறையாவது எனது ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு மரியாதையுடன் வணக்கம் செலுத்த வேண்டும். எப்படி 3 முறைனாக்கா காலையில எழுந்தோம்னா ஒரு வாட்டி, ஓகே, அதுக்கப்புறம் நீங்க சமைச்செல்லாம் பண்ண அப்புறம் ஒரு நைவேத்தியம் பண்றீங்க இல்லையா, அது 2ஆவது வாட்டி, திரும்பி சாயந்தரம் என்னத்தையோ பண்ணுவீங்க. ஒன்னும் பண்ணாம நம்ம சாப்பிடுறோமே, இல்ல நான் புதுசா ஒண்ணும் பண்ணல, அப்போ போய் ஒரு கொஞ்சம் பாலையாவது, இல்ல நாங்கெல்லாம் வெகான், இப்போ ஏதோ வெகான்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது, பாலே வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப பாவம் பசுவோட பால் இப்ப யாரு குடிக்கிறது? பால்லாம் அது கஷ்டப்படுத்தி அதை வந்து பால் எடுத்து அந்த பால் கண்ணுக்கு தான், நாங்களும் குடிக்க மாட்டோம் அப்படின்னு. அது கண்ணு குடிச்சது போகதானே நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு மெயினா பால் கொடுக்கறது நம்ம வந்து நம்ம மனுஷாளுக்கு குடிக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்கான். இல்ல நான் அந்த பால் குடிக்க மாட்டேன், ஆனா வெட்டி குத்தி எல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்பா. அது மாத்திரம் என்ன நியாயம் அப்படின்லாம் இருக்கு. நிறைய டிபேட் பண்ணிட்டே இருக்கலாம் அப்படி. அந்த மாதிரி ஆன்மீக குருக்கு நம்ம வந்து அப்படி 3 வாட்டியோ 4 வாட்டியோ 5 வாட்டியோ எவ்வளவு வாட்டியோ உங்களுக்கு தோன்றதை பண்ணிட்டே இருக்கலாம். இதோட எஸ், வேற யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல, இதான் லாஸ்ட். இப்ப நான் முடிச்சு விடுறேன். श्रीमद् गुरोरष्टगमेतदुच्चै ब्राह्मे मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाथ साक्षात् सेवैव लब्ध्या जनशोन्तैव. ஓகே, பிரம்ம முகூர்த்தத்தை தான் இந்த பிராமிய முகூர்த்தே இப்போ படிக்கணுமா இது. அதனாலதான் காத்தால 4 மணிக்கு தெரிய திறந்தோன்னு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் படிச்சு. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தை இது பாடணுமா. நம்ம இப்ப வந்து படிக்கிறோம், அதனால இது எப்போ வேணா பாடலாம். பட் மோஸ்ட் எஃபெக்டிவ் எப்போ இருக்கும், இப்ப நம்ம ஏகாதசியில ஃபாஸ்டிங் இருக்கும். நான் தினமுமே இருக்கேன் ஃபாஸ்டிங், அதோட ஏகாதசியில ஃபாஸ்டிங் இருந்தாலும் அதோட எஃபெக்டிவ் ஜாஸ்தி. இப்போ இந்த பாட்டும் எப்படி நம்ம இந்த நேரத்துல படிக்கலாம். பட் இது வந்து எப்போ பாடணும், நம்ம வீட்டுல நம்ம சும்மா இருக்கும்போது 4 மணிக்கு என்னன்னு நான் பாடுறேன்னா எல்லாரும் மீனாட்சி விளக்கு அப்படின்னு தான் கேட்பா. அதை விட நம்ம வந்து ஆன்லைன் இப்ப எல்லாமே எல்லாம் ஈஸியா இருக்கு நமக்கு, வெளியில போக முடியாதுக்கு. அப்ப ஆன்லைன்ல நம்ம குளிச்சுட்டு உட்காரமா இல்லையே, சொல்லவே இல்லையே.
குளிச்சுட்டு தான் ஆன்லைன்ல பார்க்கணும்னு சொல்லவே இல்லை. கோயிலுக்கு போனோம்னா எஸ் குளிச்சுட்டு தான் போகணும். பஸ்ஸை பிடிச்சோ ட்ரெயினை பிடிச்சோ கோயிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடியே போய் எவ்வளவு சீக்கிரம் இருக்கணும், குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம், அதுக்கு அங்க போய் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் எல்லாம் கால்குலேட் பண்ணலாம். இது அப்படி இல்லையே. 4:30 மணிக்கு அவங்க தொடக்கிறாங்க, 4 மணிக்கு எந்திரப்படும். உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் நீங்க என்ன பண்றீங்களோ அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் ஏதோ வேலை இருந்தா அதெல்லாம் முடிச்சுட்டு அழகா உட்காந்து வெயிட் பண்ணலாம். 4:30 மணிக்கு சங்கு ஊதுவா, சங்கு ஊதி அது அழகா திரை திறக்கும் போது யூ ஷுட் பி தி ஃபர்ஸ்ட் பர்சன் டு see that. அப்படியே கண்ணுல அப்படியே வாங்கிக்கணும். அது அப்படியே நம்ம வந்து எடுத்துட்டு whole day will be so blissful. டெய்லி ஒரு விதமான ஒரு அலங்காரம் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ட்ரெஸ் நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்ல, இன்னைக்குதான் ரிப்பீட் பண்றாங்க. அப்போ எவ்வளவு ட்ரெஸ் பகவான் போடுற அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் சின்ன குட்டி குட்டி விக்கிரம் எல்லாம் இருக்கும், அதுல கான்சென்ட்ரேட் பண்ணலாம். என்ஜாய் லுக்கிங் அட் பகவான் ஆல்சோ. சோ இது இப்போ நம்ம இந்த பாட்டு பாடணுமா, பிரம்ம முகூர்த்தத்தின் போது ஆன்மீக குருவிடம் இந்த அழகான பிரார்த்தனையை மிகுந்த கவனத்துடனும் மாற்றத்துடனும் உரத்த குரலில் சொல்லும் ஒருவர் தனது மரணத்தின் போது பிருந்தாவனத்தின் இறைவனான கிருஷ்ணருக்கு நேரடி சேவையை பெறுகிறார். நம்ம வந்து அதுவும் ஒரு கேரண்டி. 8th சாப்டர்ல என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், இந்த டைம்ல இறந்தாதான் மோட்சம் கிடைக்கும், இந்த டைம்ல இருந்தா திரும்பி பெறும், அதெல்லாம் வந்து டிவோட்டிஸ்க்கு அது இல்லவே இல்லை. அது என்ன பகவானே அதை கிளியர் பண்ணிட்டார். அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் 2 இது சொல்லிட்டார். வெளிச்சத்துல யார் இறக்குறாங்க, இருவல்ல யார் இறக்குறாங்க எல்லாம் போட்டுட்டு 3வது ஸ்லோகத்தை கிளியர் பண்ணிட்டார். ஆனால் என்னுடைய பக்தர்கள் எப்ப இருந்தாலும் அவளுக்கு கவலையே கிடையாது. என்னோட இதுல கேரண்டி அர்ஜுனனுக்கு சொல்றேன். ஒரு ஸ்லோகம் சொல்றது எல்லாத்தையும் போயிட்டு சொல்லு, என்னுடைய டிவோட்டிஸ் வில் நாட் பெரிஷ், அவளுக்கு வந்து இதே கிடையாது, வந்து அழிஞ்சு போக மாட்டார்கள் அப்படின்லாம் சொல்றாரு. இப்ப இதுலயும் என்ன கொடுத்திருக்காரு, என்னுடைய டிவோட்டிஸ் அவ அந்த மாதிரி பிரார்த்தனை வந்து காலையில நன்னா இது வந்து உரத்த குரல்ல பாடி எல்லாம் பண்ணா மரணத்தின் போது பிருந்தாவனத்தின் இறைவனான கிருஷ்ணருக்கு நேரடி சேவையை பெறுகிறார். நம்ம வந்து பகவானுக்கே நம்ம வந்து டைரக்டா நம்ம வந்து சேவை புரிகிறோம் போல இந்த பாட்டு பாடினாலே. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டேக் தட் அட்வான்டேஜ். நாளையில இருந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கோம், 28. 30 பேர் இருந்தா 29 ஆயிரத்தி 28 மேபி நெட் இல்லாம போயிருப்பாங்களா. இந்த 28 பேர் நாளைக்கு இருக்கணும். பாருங்க, ட்ரை பண்ணுங்க. பண்ணினா இட் இஸ் நாட் ஃபார் நம்ம சென்டருக்கு நல்லது, என்என்டி பிரபுஜிக்கு நல்லது, இல்ல எனக்கு நல்லது, எனக்கு ஒரு ஹார்ன் வந்துடும், ஒரு கொம்பு இல்லை, யாருக்கும் ஒண்ணும் வராது. நீங்க பண்ணா உங்களுக்கு, நான் பண்ணா எனக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் அவ பாதை. நான் என்ன சொல்லுவாள் அந்த மாதிரி, என்னோட பாதை தனி என் வழி தனி வழி. அப்ப எல்லாரோட தனி வழியும் தனிதான். எல்லாம் தனித்தனியா பிறந்திருக்கோம். அவ கர்மா பேகேஜையும் எடுத்துன்னு வந்திருக்கோம். எல்லாத்தையும் நம்ம வந்து அண்ட் காத்தால இது நம்ம இதுலயே வரும், நெக்ட்ராஃப்ஸ் இதெல்லாம் வரும், நெக்ட்ராஃப்ஸ் டிவோஷன் வரும். இதெல்லாம் காத்தால பகவான் ஈவன் நம்ம பக்தி சதாச்சாரில கூட வந்திருக்குமே. காத்தால பகவான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம டெய்லி சேவை புரிஞ்சு அவருடைய இந்த அழகை ரசிச்சு காத்தால இதெல்லாம் பண்ணினோம்னாலே காத்தால தர்சனம், அவருடைய தரிசனம் பார்த்தா நிறைய பாவங்கள் வந்து அழிஞ்சு போயிடுமா. இன்னும் எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் தெரியாது, நிறைய இருக்கு, பேகேஜ் ஆன மூட்டையா இருக்கு. சோ அது எவ்வளவு முடியும் தெரியாது, எப்ப முடியும் தெரியாது. அதனால நம்ம வந்து தினமுமே, ஏன்னா எப்ப மரணம் வரும் தெரியாது. இன்னும் இருக்க 2 மாசத்துக்கு ஒரு பேகேஜ் இருக்குன்னு அதுக்குள்ள இறந்து போயிட்டோம்னாக்கா திரும்பி ஒரு பிறவி, அது மனித பிறவி எடுப்போமா இல்லையே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சிச்சுவேஷன் இருக்கும். அவ நம்ம என்ன பண்ணோம், எவ்வளவு முடியுமோ பகவான சேவிக்கணும்னா காத்தால ஆரம்பிச்சோம். இல்ல நான் வந்து வேலைக்கு போறேன், சரி ஓகே, அட்லீஸ்ட் ஒரு 1/2 மணிக்கு பகவான் அப்ப கொஞ்சம் சீக்கிரம் அது குக்கிங் மண்டே நம்ம தான் ஆகும். இப்ப எல்லாரும் இந்த மியூட்ல இருக்கிறாங்க, நம்ம மியூட்ல தான் இருக்க போறோம். சமைச்சுட்டே பண்ணலாம், பார்க்கலாம், we can do all that. So எப்படி முடியுமோ அது வந்து கூட நம்ம வந்து இந்த ஸ்லோகம்லாம் சொன்னா it will be very effective. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் 2 வாட்டி நான் சொல்லிடுறேன். மணியோட வச்சு 8 மணி ஆயிடுத்தப்ப இன்னைக்கு துளசியோட முடியாது. இல்லை நான் நினைச்சு அட்லீஸ்ட் துளசியோட சொல்லலாம். உங்களுக்கு லேட் ஆயிடும் இல்லையா. நாளைக்கு எப்படி நான் என்னோட கிளாஸ் எடுக்கிற பிளான் இருக்கு. நாளைக்கு ஐ வில் டேக். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எஸ், இப்போ டோன்ட் கோ. நான் வந்து ஒரு அட்டெண்டன்ஸ் மாத்திரம் போட்டு விடுறேன். ஆல்ரெடி நான் வந்து போட்டோ காப்பி எடுத்து வச்சிருக்கேன். இன் கேஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் நான்